ஹாய் எஃப்எஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா பபிள் நெஸ்ட் கட்டுமா, அது ஏன் கட்டுது, மேல் மாதிரி நல்லா நிறையா கட்டுமா, அடல்ட்டு ஃபீமேல் பீட்டா மட்டும் கட்டுமா இல்லை சின்னதும் கட்டுமா, இந்த மாதிரி டவுட் உங்கள் எல்லாத்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கும் வந்துருந்துச்சு. ஸோ அதேவே ஒரு வீடியோவாக பண்ணிடலான்னு தான் இந்த வீடியோ. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், ஃபீமேல் பீட்டா பபிள் நெஸ்ட் கட்டுமா? எல்லோரும் சொல்கிறாங்க மேல் மட்டும்தான் பபிள் நெஸ்ட் கட்டுன்னு. ஃபீமேல் பீட்டா பபிள் நெஸ்ட் கட்டுமா? ஸோ இது எல்லாத்துக்கும் காமனாக இருக்க டவுட்டு தான். ஸோ எனக்கும் இருந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் வாங்கி வளர்த்துனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஃபீமேல் பீட்டாவும் பபிள் நெஸ்ட் கட்டும் அப்படின்னு. எதுக்கு அது கட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ப்ரீடிங்க்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பபிள் நெஸ்ட் கட்டுது. அதுவும் இல்லாமல் அது ஃபுல்லாக மெச்சூர் ஆயிடுச்சு, எக் அதோட வயிற்றில் இருக்குது அப்படின்னா ப்ரீடிங்க்கு ரெடி ஆயிடும். சில ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப கட்டும், பபிள் நெஸ்ட் வந்து ரொம்ப கட்டி அதுவே எக்லே பண்ணிடும் மேல் எல்லாமே. அந்த மாதிரி நிறையா ஃபீமேல் பீட்டா இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி நடக்காது. மேக்ஸிமம் ஃபீமேல் ஃபைட்டர் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலில் ஓரத்தை அந்த லைனாக தான் கட்டி வைக்கும். மேல் மாதிரி நல்லா நுரையாக தள்ளியில் வைக்காது, கொஞ்சமாக தான் கட்டி வைக்கும். பபிள் நெஸ்ட் கட்டுறதை வச்சுலாம் நீங்கள் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இன்னும் சிலது பார்த்தீங்கன்னா ஸோ இது அந்த கார்னர் அப்புறம் அந்த பாட்டில் சைடில் கட்டி வச்சுருக்கோம். அப்படி இல்லைன்னா நிறைய ஃபீமேல்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒரு டப்பாவோ இல்லை பாட்டிலையோ போட்டு வச்சுருக்கீங்கன்னா ஸோ அது சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா டாட் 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 டாட்டாக தெரியும். அப்படி தான் சிலது கட்டும். ஸோ மேலே கம்பேர் பண்ணுறப்போ ஃபீமேல் வந்து அந்தளவுக்குலாம் கட்டாது. அங்கங்கே ஒரு முட்லி அப்படி தான் வைக்கும். மேல் மாதிரி ஃபுல்லாலாம் நல்லா கட்டாது. இது அடல்ட்டு ஃபீமேல் மட்டும்தான் பண்ணுவோம் இல்லை சின்ன ஃபீமேலும் பண்ணுவான்னு உங்களுக்கு இன்னொரு டவுட்டு கூட இருக்கலாம். நான் வளர்த்துனதில் பார்த்தீங்கன்னா சின்னது அவ்வளோக்கா கட்டாது. ஓரளவுக்கு க்ரோன் அப் ஸ்டேஜ் வந்து அது ப்ரீடிங்க்கு ரெடி, அதோட வயிற்றில் எக்ஸ்பார்ட்லாம் தெரிஞ்சு எக் இருக்குது அப்படின்னா தான் வந்து அது வந்து பபிள் நெஸ்ட் கட்டும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ஏற்கனவே இந்த அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன் இந்த ஃபிஷ்ஷோடது. இது வாங்கின புதுசுலாம் கட்டவே இல்லை. ஸோ நான் ஒரு 2 to 3 வீக்ஸ் நல்லா ஃபீட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இது பபிள் நெஸ்ட் கட்ட ஆரம்பிச்சிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அது ப்ரீடிங்க்கு ரெடி ஆயிடுச்சு, நான் முட்டை போட ரெடி அப்படின்னு அது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் அது வந்து இந்த மாதிரி பபிள் நெஸ்ட் கட்டுது. வேறு எதுக்கும் வந்து ஃபீமேல் பீட்டா வந்து என் எக்ஸ்பீரியன்ஸில் பபிள் நெஸ்ட் கட்டினதில்லை. ஸோ பொய்யான கருத்துக்களை நம்பாதீங்க. ஃபீமேல் பீட்டாவோ பபிள் நெஸ்ட் கட்டும். இப்போ நீங்கள் பார்க்கறதெல்லாம் வந்து அந்த 10 rupees 20 rupeesக்கு உங்கள் நியர்பை ஷாப்பில் ஃபீமேல் பீட்டாஸ் கொடுக்கலாம். ஸோ அதுதான் இது. நான் இதை வாங்கிட்டு வரப்போலாம் சுத்தமாக கொஞ்சம் கூட ஒன்றுமே கட்டலை. வாங்கிட்டு வந்து அதே மாதிரி ஒரு 2 to 3 வீக்ஸ் வளர்த்துனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அங்கங்கே டாட் டாட்டாக, இன்னும் அந்த லைனாலாம் வைக்கல, அங்கங்கே டாட் டாட்டாக வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாகவே டாட் அதுவும் கட்டியிருக்கு. பட் ஆனால் டாட் டாட்டாக தான் கட்டியிருக்கோம். மேல் பீட்டாஸ் மாதிரி நல்லா நுரையாட்ட கட்டலை. அதை நீங்கள் மெயினாக நோட் பண்ணணும். ஸோ பபிள் நெஸ்ட் கம்பேர் பண்ணி வச்செல்லாம் நீங்கள் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஃபீமேல் எப்படி பபிள் நெஸ்ட் கட்டும், மேல் எப்படி பபிள் நெஸ்ட் கட்டும்னு. நான் சொன்ன மாதிரி மேல் நிறையா தான் கட்டும், ஃபீமேல் வந்து அங்கங்கே டாட் டாட்டாக தான் கட்டும். ஸோ நீங்கள் அவ்வளோக்கா கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஃபீமேல் வாங்கிட்டு வந்தோடனே ஐயோ பபிள் நெஸ்ட் கட்டிடுச்சு உடனே இது மேலாக இருக்குமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஸோ ஃபீமேலும் பபிள் நெஸ்ட் கட்டும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என் இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா அதில் கூட வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மேக் a stress-free life with your pets.